நம்ம சிண்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரிய கேஜிலேருந்து நம்ம வெளியே எடுத்திருந்தோம். நம்ம கூட எவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக வந்து இருக்கான் பாருங்க. அதே மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. இவனை வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ரூமுக்குள்ளே வந்து செம நாட்டியாக வந்து இங்கேயும் அங்கேயும் பறந்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஸ்லாப் மேலே போய் உட்காந்துங்கன்னா ரொம்ப நேரம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அம்மா வந்துட்டு வந்தான். அம்மா கூடயும் பாருங்க எவ்வளோ ஹாப்பியாக வந்து ஜாலியாக வந்து பழகிறான் பாருங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் எப்படி உன்னிப்பாக கவனிக்கிறான் பாருங்க. நம்ம சிண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோ கலர் ஆட்டை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எத்தனை பேருக்கு நம்ம சிண்டுவை பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். நான் பண்ற மாதிரி நீங்க வந்து பேர்ட்ஸை பழக்கப்படுத்தணும்னா உங்க ரூம்குள்ள எங்கன்னா பழக்கப்படுத்துங்க. வெளியே எடுத்துன்னு வந்து பழக்கப்படுத்திட்டு அது பறந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லை. கொஞ்ச நேரம் வந்து நம்ம சிண்டுவை வச்சிருந்து அது கூட வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே அவன் கேஜுக்குள்ளேயே விட்டுருவோம். கேஜுக்குள்ள விட்ட உடனே ஃபர்ஸ்ட் போல அதுக்கப்புறம் வந்து அமைதியாக வந்து போயிட்டான். கேஜுக்குள்ள போயிட்டுமே வந்து மிஸ் பண்ணி நம்மளே தான் வந்து ரொம்ப நேரமே வந்து பார்த்துட்டு இருந்தான். என்ன பண்றது, அவனை ஏன் எடுத்துட்டு போய் நான் பெரிய கூண்டில் விடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல பார்ப்போம்.